ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய. கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுகின்றோம், வீட்டில் பூஜைகள் செய்து வழிபடுகின்றோம், ஆனால் இவை எல்லாவற்றையும் முறையாகத்தான் செய்கிறோமா? சில விதிமுறைகள் இருக்கின்றன, உங்களுக்கு தெரியாத இந்த விதிமுறைகளை நாம் பார்ப்போம். காயத்ரி மந்திரத்தை பயணத்தின் போது சொல்லக்கூடாது, சுத்தமான இடத்தில் தான் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும் பொழுது இறைவனின் காலிற்கு 4 தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். தொப்புளுக்கு 2 தடவை சுற்றி காண்பிக்க வேண்டும். முகத்துக்கு 1 தடவையும் முழு உருவத்துக்கு 3 தடவையும் காண்பித்து வழிபட வேண்டும். நமது வீட்டு வாசலில் கோலம் போடாமலும் வீட்டில் விளக்கேற்றாமலும் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது, அப்படி செல்வதால் பலன்கள் கிடையாது. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கும் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவதும் அதன் பிறகு அதை தலையில் தடவிக்கொள்வதும் கூடாது. சிவன் அர்ச்சனைக்கு உகந்தது வில்வ இலை, விஷ்ணுவிற்கு உகந்தது துளசி, விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தது அருகம்புல், அதேபோல் பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இவற்றை மாற்றி மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபடக்கூடாது. கலச பூஜை செய்கிறோம், கலசத்தின் அர்த்தங்கள் தெரியுமா? கலசத்தை தான் சரீரம் என்கின்றோம். கலசத்தின் மேல் சுற்றி இருக்கும் நூல்தான் நம் உடம்பில் இருக்கும் நாடி நரம்புகள். கலசத்தின் உள்ளே இருக்கும் தீர்த்தம்தான் இரத்தம். கலசத்தின் மேல் உள்ள தேங்காய் தலையாக கருதப்படுகிறது. கலசத்தின் மேல் உள்ள தேங்காயை சுற்றி இருக்கும் மாவிளையை சுவாசமாக பார்க்கின்றோம். கலசத்தின் அடியில் இருக்கும் அரிசியும் இலையும் தான் மூலாதாரம். இது அதில் இருக்கும் கூச்சம்தான் மூச்சாக கருதப்படுகிறது. உபசாரத்தை பஞ்சபூதங்களாக வழிபடுகின்றோம். பெண்கள் வேல் மற்றும் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்யக்கூடாது. கோவில்களில் சூடம் மற்றும் தீபத்தை கைகளில் ஏற்றி காண்பிக்கக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை சமையலில் சேர்த்து பின்னர் அந்த உணவை மீண்டும் சாமிக்கு நைவேத்தியம் செய்யக்கூடாது. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அன்று வீட்டில்தான் சாப்பிட வேண்டும், வெளியே சமைத்ததை சாப்பிடக்கூடாது. முடிந்தால் அமாவாசை அன்று பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு தாராளமாக கொடுக்கலாம். அமாவாசை தினங்களில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.